Hi guys, Assalamu alaikum. Welcome to Ladyboss kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி சூப்பர் சாஃப்டான சாக்லேட் கேக் எப்படி செய்கிறேன்னு தான். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு, 1/3 கப் ஆஃப் கொக்கோ பவுடர் எடுங்க. அதோட 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா அண்ட் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் அண்ட் 1 கப் சுகரையும் சேர்த்து அதோட 1/2 டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ இதோட 2 எக்கையும் சேர்த்துக்கோங்க. இதோட 1/4 கப் வெஜிடபிள் ஆயிலையும் ஆட் பண்ணிவிட்டு 1/2 கப் மில்கையும் சேர்த்துக்கோங்க. அண்ட் 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் விஸ்கரால் விஸ்க் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகின போகிறோம் அதை ஒரு சைடில் வச்சுட்டு ஒரு கப்பில் ஒரு 1 டீஸ்பூன் காஃபி பவுடர் அண்ட் அதோட 1/3 கப் ஹாட் வாட்டரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி வச்ச காஃபியை கேக் மிக்ஸ்சரோடு ஆட் பண்ணி அதையும் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் உண்டால ஜஸ்ட் ஃபார் 1 மினிட்க்கு பிளெண்ட் பண்ணினா போதும். வினிகர் இந்த ஒரு 1 டீஸ்பூன் வினிகரையும் இதோட சேர்த்து பிளெண்ட் பண்ணுங்க. கேக் மிக்சிங் ஸ்டார்ட் பண்ண முன்னுக்கே பேக்கிங் ட்ரேயில் பார்ச்மெண்ட் பேப்பரையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிற பேக்கிங் ட்ரேயில் இந்த கேக் மிக்சரை ஆட் பண்ணிக்கொள்ளணும். எல்லாத்தையும் ஆட் பண்ணின போகிறோம் இந்த மாதிரி ட்ரேயை ஒரு 2-3 டைம்ஸ்க்கு டேப் பண்ணிக்கோங்க. ஸோ ஏர் பபிள்ஸ் இருந்துட்டா எல்லாம் ரிலீஸ் ஆகிரும். அண்ட் இப்போ கேக்கை ஒரு 30 to 40 மினிட்ஸ்க்கு 180 டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணி எடுக்கணும். அவன் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கேக்கை அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுக்கும். மேலும் சேம் அதே மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்சராக வரும். ஸோ கேக்கை பேக் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு சிம்பிளாக ஒரு சாக்லேட் கனாச் ஆட் பண்ணினோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாக்லேட் கனாச் ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிக்கிறேன், லிங்க்கில் ஷேர் பண்ணிக்கிறேன், அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். கேக் நல்லா கூல் டவுன் ஆகின போகிறோம் நாங்கள் செஞ்சு வச்சுக்கிற சாக்லேட் கனாச்சையும் இதில் ஆட் பண்ணுறோம். சாக்லேட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்படியே லீவ் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா எங்களோட சாக்லேட் கேக் சூப்பராக ரெடி ஆகிக்குது. இந்த ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா சாஃப்டான சாக்லேட் கேக் செய்யலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.